இந்த ஒரு வண்டியை மட்டும் உங்க வீட்டு பக்கத்துல எங்கேயாவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்க வீட்டை விட்டு எங்கேயாவது தப்பிச்சு சேஃபான இடத்துக்கு போயிடுங்க. டிஐவி அப்படின்னு சொல்லப்படுற இந்த வண்டியை அதிகமா மழை பெய்யுற இடம், புயல், சூறாவளி இந்த மாதிரி இடத்துக்கு மட்டும் தான் கொண்டு போவாங்க. சூறாவளினால எந்த ஒரு பாதிப்புமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வண்டியை சுத்தி ஹெவியான ஆர்மர் பிளேட் சேர்த்திருக்காங்க. இதோட கிளாஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சேம் டைம் இந்த வண்டியோட உயரம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால எவ்வளவுதான் காத்து வீசினாலும் இந்த வண்டி அவ்வளவு சீக்கிரம் கவுந்து போகாது. இந்த வண்டி உருவாக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணமே புயலுக்கு நடுவுலையும் சூறாவளிக்கு நடுவுலையும் இந்த வண்டியை கொண்டு போய் அங்கேருந்து போட்டோ எடுத்து அங்க உள்ள எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்காங்க.